டியர் சோஃபியா மேம் அக்செப்டிங் மை கிஃப்ட். அதுக்கப்புறம் என்ன எழுதியிருக்காங்க, கடவுள் என்ன கொடுக்குற இடத்துல வச்சிருக்காருன்னு என்ன சொல்லியிருக்கீங்க. குவாலிட்டி வந்து அங்கே பேசுது அப்படிங்கிறத நான் உணர்ந்திருக்கேன். இது வந்து நேச்சுரல் ஃப்ரெண்ட்ஸாக யூஸ் பண்ணிக்கலாம். கேர்ஃபுல் வைல் ஓப்பனிங் இட். ரொம்ப நாள் ஆசைப்பட்டுட்டு இருந்ததுங்க. சூப்பர் வேல்யூபிள் கிஃப்ட். ஹாய் ஹலோ தமிழச்சிக்காரனுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். என்னடா கூடையோட வரவேற்கிறேன்னு பார்க்குறீங்களா? தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க. மே மாதம் வந்து நிறைய பிளான்ஸ் வந்து நம்ம ஆர்டர்ஸ் எடுக்க போகிறதில்ல. ஏன்னா கிட்ஸுக்கு வந்து லீவ் விட்டாச்சு. கொஞ்சம் வந்து ஃபேமிலியில் அவங்க கூட இந்த தருணம் வந்து நம்மளுக்கு திரும்ப கிடைக்காது. அந்த குழந்தைய அவங்க இருக்கிறத வந்து அனுபவிக்கிற தருணம் கிடைக்காது. ஸோ நம்மளும் அவங்களுக்கான டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் இல்லையா? ஸோ பேரண்ட்ஸ் பார்த்துட்ருக்கோங்க, சித்தி அத்தை பெரியம்மா பெரியப்பா எல்லாருமே இந்த மே மாதம் இந்த வெயிலில் குழந்தைங்களோட சேர்ந்து நிறைய கேம்ஸ் சொல்லிக் கொடுங்க. புதுசாக நிறைய கேம்ஸ். என்ன புதுசானா நம்ம அந்த காலத்தில் உள்ளதெல்லாம் இப்போ அவங்க பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். ஆமாம், சரி இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த டைலாக் பேசி ரொம்ப நாள் ஆச்சு. ஓகே, இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு கரெக்டாக சீக்கிரம் முடிச்சிடுறேன். நான் இப்படி வச்சுக்கிறேன் மொபைலில். நோ எடிட்டிங் இந்த தடவை. அப்படியே லைவ் மாதிரியே வந்து போட போகிறேன். ரொம்ப மோசமாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஓகே, இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் வந்து எனக்கு, அதாவது ஃப்ரெண்ட்ஸ்னால் என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து எனக்கு நல்லாவே நிறைய கிஃப்ட்ஸுங்க. அந்த கிஃப்ட்ஸ் எல்லாம் அப்பப்போ டிஸ்பிளே பண்ணணும்னு நினச்சிட்டே இருப்பேன். ஆனால் டைம் இல்லாமல் என்ன ஆயிடுச்சுன்னா கிஃப்ட்லாம் சொல்ல முடியாமல் போச்சு. ஸோ க்யூட் இல்லை? இவங்க வந்து திருச்சியிலேருந்து சிந்தியான்னு சொல்லிட்டு ஒரு மேம் தான். அவங்க வந்து எனக்கு இந்த இது வந்து என்ன பண்ணாங்கன்னா, மேம் உங்களுக்கு ஒரு கிஃப்ட் நான் கொடுத்தே ஆகணும். அவங்க ஃப்ரெண்டு வந்து என்ன மாதிரியே இருப்பாங்களாம், பட் இப்போ அவங்க நோ மோர். அந்த ஒரு இதில் வந்து என்னை பார்த்தா அவங்கள மாதிரி இருக்குது. ஏதோ ஒரு எமோஷ்னல் டச் அவங்களுக்கு. அவ்வளோ ஒரு என்ன பண்ணுறோன்னு தெரில, அப்படியே ஒரு ஃபீலிங். சோஃபியா சிஸ்டர் உங்களுக்கு வந்து நான் கிஃப்ட் கொடுத்தேன் அதை அக்செப்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி மெசேஜ். நான் சொன்னேன், எப்படி சொல்கிறது, இல்லைம்மா வேணாம் அப்படின்னா, இன்னும் நீங்கள் அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னாங்க. சரி ஓகே. ஐயோ இங்கிலீஷ் பார்த்தீங்கன்னா செம்ம இங்கிலீஷுங்க. அவங்க அனுப்புகிற மெசேஜஸ் எல்லாம் நம்ம படிக்கவே முடியாது, பாதிக்கு மேலே புரியாது. அப்படி ஒரு ஹைலி ஸ்டாண்டர்ட் இங்கிலீஷாக இருக்கும். நிறைய வெக்காபுலரிஸ் வந்து நான் அவங்க மூலிமா தெரிஞ்சுக்கிட்டேன்னு கூட சொல்லலாம். அதை சொல்கிறதுல எனக்கு வெக்கமும் கிடையாது. ஸோ இது பாருங்கள், ரெயின்போ கலரில் வந்து அழகாக ஒரு கூடை. எப்படின்னு கேட்டால் ஆன்லைனில் பார்த்து கற்றுக்கிட்டாங்களாம். அவங்க சொல்கிறாங்க எனக்கு ஒரு பார்சல் வந்து கிடைக்கிது. அவங்க மெயினாக இதை நான் சொல்லிக்கிறேன், அவங்க ப்ரொஃபஷ்னல் கொரியரில் தான் அனுப்புனாங்க. 4 நாளாச்சு. நான் திருச்சியிலேருந்து எங்களுக்கு அனுப்புனாங்க. பக்கத்தில் தான், ஒரு 50 கிலோமீட்டர் தான். பாருங்கள், திருச்சியிலேருந்து அனுப்புனது 4 நாளைக்கு மேலாச்சு. இது வந்து எனக்கு கிடைக்கிறதுக்கு. அப்போ தான் நான் சொன்னேன், எல்லாரும் எஸ்டி கொரியர் குறை சொல்கிறீங்க, ப்ரொஃபஷனல் பார்த்தீங்களா இப்படின்னு சொல்லிட்டு. ப்ரொஃபஷனலாக தான் ஃபஸ்ட்டு நான் ட்ரை பண்ணது. ப்ரொஃபஷனலுக்காரவங்க பார்த்தாலும் சரி, எல்லா கொரியருமே என்னன்னு தெரில, கொஞ்சம் வந்து டிலே பண்ணுறாங்க. எனக்கு ஒரு பார்சல் வந்துச்சு எஸ்டி கொரியரில் இன்னைக்கு. அவங்க என்னென்னு பார்த்தா, நம்ம எஸ்டி கொரியரில் ஒரு நாளைக்கு 30-40 பார்சல் அனுப்புகிறோம். அவங்களுக்கே தெரியல யார் என்னென்னு எல்லாம் சொல்லி அப்புறம் தான் கொண்டு வந்து கொடுத்தாங்க. அப்போ தான் நினச்சேன், நம்ம மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுவாங்கல்ல அப்படின்னு சொல்லி. ஓகே, இந்த கூடை. அதுக்கப்புறம் பார்த்தா இது வந்து கூடைங்க. எவ்வளோ அழகாக இருக்குது இல்லை? என்ன க்யூட் பாருங்களேன். இந்த கூடை ரொம்ப சூப்பர் இல்லை? தம்ப்நெயிலுக்கு ஒரு ஃபோட்டோ எடுத்துடலாம். அப்படியே வேண்டாம், இங்கே பாருங்கள் இந்த கூடை. அதுக்கு ஒரு மூடி செம்மையாக இருக்குது பாருங்களேன். எக்ஸ்கியூஸ் மீ, இது சீட்ஸு. இந்த சீட்ஸில் ரியலி இந்த வருஷம் நான் நினச்சது வந்து, நம்ம எங்கேயாவது யாராவது சீட்ஸ் கொடுத்தாங்கன்னா அந்த சீட்ஸை வாங்கணும் அப்படின்னு நான் சர்ச் பண்ணிட்டு இருந்த நேரம் நான் நிறைய சொல்லியிருக்கிறேன். நம்ம ஒன்று நினைக்கிறத கடவுளுக்கு தெரியுமா என்னன்னு தெரில, அது நம்மளுக்கு வந்துடும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி இங்கே பாருங்களேன், டார்க் பிங்க்குன்னு சொல்லி இந்த அடினியம் சீடு. எவ்வளோ பெரிய வேலை பாருங்கள், இதை எடுத்து எழுதி எல்லாம் பண்ணுறது. அது அவங்க சொன்னாங்க, அந்த ஒரு பார்சல் பேக் பண்ணவே எனக்கு எவ்வளோ நேரம் ஆச்சு, எவ்வளோ இதாக இருந்துச்சு, ஆனால் நீங்கள் எப்படி தான் செய்கிறீங்களோ தெரியல அப்படின்னாங்க. இது வந்து லைட் பிங்க் அண்ட் ஒயிட் மிக்ஸ்டு. இதுலேருந்து ஒன்று தெரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, இந்த லைட் பிங்க் ஓகே, இந்த ஒயிட்டு மட்டும் பார்த்தீங்கன்னா சீட்ஸ் குட்டியாக இருக்குதுங்க. அதுக்கு லெட்டர். ரியலி நான் வந்து உண்மையாக சொல்கிறேன், சிந்தியா மேம் நினைப்பாங்க நம்மள்ட்ட ரிசீவ் பண்ணேன்னு என்னைக்கு சொன்னாங்க, இது என்னைக்கு படிக்கிறாங்கன்னு. இது வந்து 1 வீக் ஆச்சு, நான் இன்னும் படிக்கலை. இப்போ தான் முன்னாடி படிக்க போகிறேன். கொஞ்சம் லேட்டாக படிக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தமிழச்சி கார்டனை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே. இதுக்குள்ளே ரப்பர் பேண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. இது முழு பண்ணிப்பாங்க போல. இந்த கூடையை பாருங்களேன், என்ன அழகாக இருக்குன்னு. க்யூட் இல்லை இந்த கூடை? ரியலி ரொம்ப க்யூட்டாக இருக்குது இந்த கூடை. எனக்கு அவ்வளோ பிடிச்சிருக்குது இது. அதுக்கப்புறம் அவங்க வந்து இந்த லில்லி பல்ப்ஸ், இந்த லில்லி பல்ப்ஸ் பாருங்களேன், எவ்வளோ பல்ப்ஸ். டிரான்ஸ்பரண்ட் பேக் தானே, கொட்டுனா சரி ஓகே நம்ம சொல்லிடுறேன். இது என்ன லில்லின்னு தெரியல. நீங்கள் ஆனால் பல்ப்ஸ் பார்த்தா கண்டுபிடிச்சிருவீங்க. அப்படிலாம் அப்படி எக்ஸ்பர்ட்லாம் கிடையாதுங்க. யாராக இருந்தாலும் பல்ப்ஸ் பார்த்தாலாம் கண்டுபிடிக்கிற அளவுக்கு பெரிய ஆளுங்கள்ல. இந்த மாதிரி ஒரு குட்டி அவங்க பேபிஸ் இதெல்லாம் சேர்த்து இவ்வளோ பல்ப்ஸ். இங்கே பாருங்கள், இவ்வளோ பல்ப்ஸ் வந்து கொடுத்து அனுப்பியிருக்காங்க. என்னதுன்னு தெரியல எனக்கு. அந்த பூ வந்து பார்க்கணும் என்னன்னு சொல்லி. ஸோ இது ஒரு கிஃப்ட்டு. கிஃப்ட் பிரிக்கிறதுக்குனே நம்ம ஒரு நிறைய வீடியோஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன் நான். அதுக்கப்புறம் பார்த்தா இந்த சீட்ஸ் எல்லாம் நம்ம உண்டு வைக்கணும்.
இன்னொரு விஷயம், கிஃப்டாக வந்து எதையுமே நான் வந்து திரும்ப இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்க மாட்டேன். ஸோ இன்கேஸ் என்ன வீட்டில் நிறைய சீட்ஸ் வந்துருச்சு, ஒருவேளை சீட் சேல் பண்ணணும்னு பிளான் பண்ணால் நான் அதை தான் கொடுப்பேன், இது கொடுக்க மாட்டேன். பிகாஸ் இது எனக்கு. அதுக்கப்புறம் இந்த அடினியம் சைனை ஊண்டிடுது, இது அமெர் லில்லிஸே ஊண்டி வச்சுட்டு நான் பார்க்குறேன். லுக்ஸ் லைக் அமெர் லில்லிஸ் தான் இது. அதுக்கப்புறம் இது மூடி வச்சிடலாம் நம்மளோட இந்த கூடைய. ரொம்ப சூப்பர் இல்லை? இங்கே பாருங்க ஜம்போவை, இங்கே பார்த்தீங்களா இல்லையா, ஜம்போ ஜம்போ. இங்கே பாருங்க அழகாக கட் பண்ணி. இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ அழகா எவ்வளோ பெரிய பல்ப் பாருங்க, ரெட் கலர் ஃப்ளார். இது அவங்களோட ஃப்ளாரே நான் அட்டாச் பண்ணுறேன். பக்கத்தில் 1 2 3 4 5 6 7 வந்து இது பேபி பல்ப்ஸு கொடுத்து, மேம் இது உங்களுக்கு என்னோட கிஃப்ட், கண்டிப்பாக நீங்கள் எவ்வளோ பேருக்கு எவ்வளோ பிளான்ஸ் கொடுக்குறீங்க, என்னோட கிஃப்ட் உங்களுக்கு வந்து சேரணும் அப்படின்னு சொல்லி அவங்க எனக்கு கொடுத்தாங்க. இதுக்கெல்லாம் நம்ம என்ன கைமாறி செய்ய போகிறோம் அப்படின்றது வந்து ரியலி எனக்கு வந்து தெரியல. ஸோ இதுவும் நானே தான் வச்சு வளர்க்க போகிறேன். எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம் அவங்க அந்த ஃப்ரீ கிஃப்ட் கொடுத்தது வச்சு. செந்தில் வடிவு மயிலாடுதுறை மேடம் வந்து அவங்க எனக்கு அந்த ஊரோடே சொல்லுவேன், பேர் ஊரோடே நான் வந்து சொல்லுவேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து ஷீபா கரூர், ஷீபா வந்து ஷீபா சோனா கரூர் அப்படின்னு சொல்லி நான் எழுதியிருப்பேன். ஷீ இஸ் வெரி க்யூட் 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 க்யூட். எப்படின்னு கேட்டிங்கன்னா எங்கள் ஷோரூம் வந்து பிளான்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு, நிறைய பிளான்ஸு நிறைய விஷயங்கள் அதெல்லாமே கொடுத்துட்டு என்ன பண்ணிட்டாங்க, கேக்டஸு நிறையங்க சைனா ஐ திங்க் ஏதோ கோவா ஒரு மினியேச்சர் வெரைட்டி அது காய்ச்சதுக்கப்புறம் நான் தமிழச்சி கார்டன் மக்களுக்கு அதை நான் காமிக்கிறேன். தோட்டத்தில் வச்சுருக்கேன். குட்டை வெரைட்டி, அது அழகாக இருக்கும். அது சிவப்பா இல்லை வந்து வெள்ளையான்னு தெரியல உள்ள. ஷிபா நீ வீடியோ பார்ப்பேன்னு தெரியும் கண்ணு, நீ எனக்கு தயவுசெய்து இது பண்ணுடா, கமெண்ட் பண்ணு. ஸோ ஷிபா வந்து கொடுத்துட்டு சொல்லக்கூடாது, நீங்கள் அக்காட்ட வந்து நீங்கள் யார் கொடுத்தான்னு சொல்லக்கூடாது அப்படின்னு என் ஹஸ்பண்ட் வந்து கொடுத்துட்டு போயிட்டாங்க எங்கள் ஷோரூமில் வந்து. நான் யார் கெஸ் பண்ணேன். 1 வீக் ஆச்சு, சொல்லவே இல்லை இதில். பார்த்தா இவ்வளோ பிளான்ஸு, அவ்வளோ கேக்டஸ் வெரைட்டிஸ், சக்குலன்ஸ் வெரைட்டிஸ், என்னடா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் நான் வந்து ஸ்டேட்டஸில் போடுறேன், யூடியூப்பில் சொல்கிறேன்னா ஷிபா வந்து ஜென்யூன் ஜீனியஸ்ன்னு சொல்லலாம் அவங்கள. எப்படின்னு கேட்டால் நம்மளுக்கு ஒன்று விஷயம் தெரியல, இல்லை நம்ம தப்பாக சொல்லிட்டோம்னா கரெக்ட் பண்ணுவாங்க. த சேம் டைம் பிளான்ஸில் வந்து நம்ம தான் பெரிய ஆளுனாலாம் யாரும் நினைக்க முடியாது. அவங்க வந்து அவ்வளோ விஷயங்கள் தெரிஞ்சு வச்சுருக்காங்க, எனக்கு நிறைய விஷயங்கள் கற்றுக் கொடுத்துட்டு இருக்காங்க. ஏதாவது டவுட் இருந்தால் நான் டக்குன்னு என்ன பண்ணுவேன், ஷீபா ப்ளீஸ் எனக்கு சொல்ல, இது என்ன ஐடி, இது என்னன்னு சொன்னால் அழகாக வந்து டக்குன்னு ஒரு விக்கிபீடியாவில் போய் அது சம்திங் ஏதோ பண்ணி நம்மளுக்கு ஒரு பெரிய சம்மரியே கொடுத்துருவாங்க, இதுதான் அப்படின்னு சொல்லி. ஸோ தேங்க் காட் இந்த மாதிரியெல்லாம் உறவுகள் வந்து நம்மளுக்கு கிடைச்சதுக்கு. அதுக்கப்புறம் இந்த லெட்டர் லாஸ்ட்டை வாசிக்கிற சொன்னேன் இல்லையா, இது வந்து உங்களுக்கு தெரியும் யார் அனுப்புவான்னு சொல்லிட்டு. இந்த பேக் பார்த்தாலே லாஸ்ட் டைம் நம்ம பிரிச்சிருந்தோம். விஷ்ணு வந்து எனக்கு இது அனுப்பியிருக்காங்க, சீடு. திரும்ப மேம் நான் திரும்ப சீடு உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன் மேம், எல்லாம் மெச்சூர்ட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இன்னும் வந்து வாட்ஸ்அப்பில் மேம் சீட்ஸ் வந்து என்னால் முடியல, நான் உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன், ஏன்னா எங்ககிட்ட இருந்தால் அது வேஸ்ட் ஆகிடும், நீங்கள் தயவுசெய்து அதை யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே பாருங்கள், அவ்வளோதான் சீட்ஸு இதுக்குள்ளே இருக்குது. இதை எடுத்து இப்படி ஒட்டி வச்சு எப்படி பாருங்கள். இவங்க யாருக்குமே நான் வீடியோ பண்ண போகிறேன்னு தெரியாது, இந்த மாதிரிலாம் இது பண்ண போகிறேன்னு தெரியவே தெரியாது. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அன்பு, அவ்வளவே தான் தோணி இருக்குது இல்லையா. சரி இவங்கக்கிட்ட இதை கொடுக்கலாம், இது பண்ணலான்னு, அதை எது தோண வச்சிச்சு அப்படின்றது வந்து எனக்கு தெரியல. இங்கே பாருங்கள், சீட் பாட் வந்து பார்க்காதவங்க அப்படி இது மாதிரி இருக்கும். சீட் பாட் அப்படி நீளமாக அப்படி, இது உள்ளே வந்து இந்த சீட்ஸ் இருக்குங்க, இந்த பாருங்க இந்த மாதிரி இருக்கும். இதை வந்து எப்படி இந்த மாதிரி இருக்கும், இதை வந்து நான் இனிமேல் தான் எடுப்பேன். இப்படி இந்த ஜீரகம் மாதிரி இருக்கிறது இப்படி எடுத்து எடுத்து இது பண்ணுவேன். ஸோ விஷ்ணு தேங்க்யூ ஸோ மச் ஒன்ஸ் அகைன். கிஃப்ட்ஸ் வந்தது நான் யாராவது மென்ஷன் பண்ணாமல் அந்த வீடியோவில் விட்டுருந்தேன்னா நிறைய பறந்துட்டுருக்கு, தயவுசெய்து என்னை மன்னிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்து கண்டிப்பாக சொல்லுவேன். நெக்ஸ்ட் வீடியோஸில் வந்து நான் சொல்கிறேன். இது வந்து இப்போ டைம் இல்லையே, ஏன்னா எடுத்து வைக்க போகிறேன் எல்லாத்தையும் அப்படின்றதுக்காக டக்குன்னு எடுத்து வச்சிடலாமேன்னு சொல்லி நான் அதை பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ தேங்க்யூ ஸோ மச். எனக்கு கிஃப்ட்ஸ் எப்படி சொல்கிறது, கிஃப்ட்டுன்னு சொல்கிறத விட அன்பு பரிமாற்றம் அப்படின்னு தான் வந்து நம்ம சொல்லணும். அன்பு பரிமாற்றம் எப்படின்னா, மேம் நீங்கள் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க, எவ்வளோ தூரம் க்ரீன் ஸ்ப்ரெட் பண்ணுறீங்க, உங்களுக்கு நாங்கள் இதை கொடுக்கும்போது நாங்கள் இன்னும் வந்து சந்தோஷப்படுறோம், அதை இன்னும் நாங்கள் வந்து பெருமையாக நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லி
எங்கள் கையில் இருக்கிறத விட உங்கள் கைக்கு வந்தால் அதை இன்னும் 10 பேருக்கு ஸ்ப்ரெட் பண்ணுவீங்க இல்லையா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சீட்ஸ் எல்லாமே நம்ம போடுவோம், வளர்ப்போம், அதை பற்றி நிறைய கதைகள் பேசுவோம். ஸோ அதுக்கப்புறம் தமிழ்ச்சி கார்டனில் டேபிள் ரோசஸ் எல்லாம் ரெகுலராக கொடுத்துட்டே தான்ப்பா இருப்பேன், கொடுத்துட்டே இருக்கேன். மெசேஜஸ் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துட்ருக்கிறேன். யூடியூப்பில் வந்து நான் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணேன், பார்க்கல மேடம், நீங்கள் பாருங்கன்னு சொன்னாலும் எனக்கு தெரியாது. அப்படி நான் பார்க்கல, வெயிட் பண்ண முடியலைன்றவங்க யூடியூப் கமெண்ட்டில் என்ன பேரில் நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் பண்ணீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த பேரை நான் சர்ச் பண்ணி பார்ப்பேன் நான். அப்போ வந்து எனக்கு தெரியும். ஏன்னா நிறைய பேர் இன்னுமே பேர் ஊர் இல்லாமல் அனுப்பும்போது நம்மளால வந்து அது பதில் சொல்ல முடியல, அவ்வளவே தான். வேற தமிழ்ச்சிக்காரர்கள் எப்படி பிளான்ஸ் வாங்கணும்னா உங்களோட பேர் ஊரோட வாங்க, என்ன பிளான்ஸ் வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க, நான் உங்களுக்கு அனுப்பிடுறேன். தயவு செய்து கால் பண்ணாதீங்க. நிறைய பேர் அனுபவிச்சிருப்பீங்க. நீங்கள் என்கொயரி வந்து கேட்கறதுக்கு பொறுமை இல்லாமலோ இல்லை ஜஸ்ட் மெசேஜ் மட்டும் அனுப்பிட்டு யாரெல்லாம் கால் பண்ணுறாங்களோ நான் வந்து சோல்ட் அவுட் மட்டுமே தான் நான் போட்டுட்ருக்கிறேன். ஏன்னா நான் வந்து வெயிலில் போய் பிளான்ஸ் எடுத்துகிட்டு இருக்க நேரம் பார்த்து கால் ஃபோனை வைக்கவே மாட்டேன்றாங்க. அடுத்துன்னு பேசிகிட்டே இருக்கப்ப ஆல்ரெடி பே பண்ணி நம்மளுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்க பாவம் இல்லையா, அவங்களுக்கு நம்ம நியாயம் பண்ணணும் இல்லையா, அது பண்ண முடியாமல் போயிடுது. ஸோ ப்ளீஸ் கால் பண்ண வேண்டாம், வாய்ஸ் மெசேஜ் போடுங்க. ஃபோன் பண்ணி என்கிட்ட நீங்கள் பேசணும்னு நினைக்கிறத நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் போட்டுருங்க, அவ்வளவே தான். இந்த லெட்டர் படிக்க மறந்தே போச்சுங்க, லெட்டர் படிச்சிடலாம். டியர் சோஃபியா மேம், தேங்க்யூ ஸோ மச் ஃபார் அக்செப்டிங் மை கிஃப்ட். ஹோப் யூ வுட் லைக் தம். எஸ், நான் ரொம்ப லைக் பண்ணுறேன். கலெக்டட் சீட்ஸ் ஃப்ரம் மை நெய்பர்ஸ் ஃபார் யூ. ஓ, நெய்பர்ஸ் கிட்ட இருந்து கலெக்ட் பண்ணியிருந்திருக்காங்க அந்த அடினியம் சீட்ஸுங்க. அதுக்கப்புறம் என்ன எழுதியிருக்காங்க, தட்ஸ் வை த டிலே. அவங்க முன்னாடியே எனக்கு அனுப்புகிறேன்னாங்க, கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு, அதுக்கு ரீசனாக தான் அப்படின்ட்டு இருக்காங்க. டு மை சர்ப்ரைஸ், ஒன் ஆஃப் மை பிளான்ட் ஆல்சோ காட் அ சீட் நவ். ஃபர்ஸ்ட் டைம் இன் மை பிளான்ட். ஃபர்ஸ்ட் டைம் அவங்க வீட்டில் வந்து ஒரு சீட் பாட் வந்து ஒரு பிளான்ட்டில் இருக்கான். சூப்பரில். கிவிங் கிவ்ஸ் மச் ஹாப்பினஸ் ரேதர் தேன் கெட்டிங். கரெக்டு தான், அது கண்டிப்பாக வந்து கரெக்டு தான். வென் பீப்புள் டிமாண்ட் ஃப்ரம் யூ, கீப் இன் யோர் மைண்ட் தட் காட் ஹாஸ் பிளஸட் யூ அண்ட் கெப்ட் யூ இன் த பிளேஸ் ஆஃப் கிவிங். And those that demand all still in the place of getting. Keep going. Thank you சிந்தியா மேம். கடவுள் என்ன கொடுக்குற இடத்துல வச்சிருக்காருன்னு என்ன சொல்லியிருக்கீங்க, அதுக்கு நான் ரொம்பவே கடமைப்பட்டிருக்கிறேன். கரெக்டாக உண்மையிலே சொல்கிறேன், கொடுக்கறதுல இருக்க இன்பம் வேறு எதுலேயுமே இல்லை. அது ஒன்ஸ் கொடுத்து பார்க்கும்போது தான் தெரியும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, என்ன அவங்க கொடுக்குறாங்கன்னு நீங்கள் நினைக்கலாம். ஒரு நாளைக்கு மினிமமாக 25 to 30 பார்சல்ஸ் நான் கொடுக்குறேன் அப்படின்னா ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஃப்ரீ பிளான்ட்டுன்னு வச்சாலே 30 ஃப்ரீ பிளான்ஸ் வந்து ஒரு நாளைக்கு. ஸோ அந்த இடத்துல என்னை கடவுள் வச்சுருக்காரு அப்படிங்கிறதும், நாட் ஓன்லி ஃப்ரீ பிளான்ஸுங்க, அவங்க கொடுக்குற மணிக்கு நம்ம தரமாக பொருள் கொடுக்குறோம். அவங்கள போய் இன்னைக்கு இவ்வளோ ஹாப்பி கஸ்டமர்ஸ் இவ்வளோ பிஸியாக என்ன வச்சுருக்காங்க அப்படின்னா நம்மளோட குவாலிட்டி வந்து அங்கே பேசுது அப்படிங்கிறத நான் உணர்ந்திருக்கேன். ஓகே, தேங்க்யூ ஒன்ஸ் அகேன் ஃபார் அக்செப்டிங் மை ஹம்பிள் கிஃப்ட்ஸ். ஹம்பிள் கிஃப்ட்ஸ் தான் இதெல்லாம், விலை உயர்ந்த கிஃப்ட்ஸ் இதெல்லாமே. The basket that I am sending is named Joseph Basket by me. My younger ones name like the colors in the basket. Let your life and family be blessed more and more அப்படின்னு போட்டிருக்காங்க. ஜோசப் பேஸ்கெட்டுக்கு ரொம்பவே நன்றி. எனக்கும் இந்த கலர் ரொம்ப பிடிச்சிருக்கு. குட்டி பையன் பேர் வந்து ஜோசப் அம்மா. God bless you Joseph. I want you to be happy and healthy with love and prayers. Yes, India Samuel Trichy. Okay, super. அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ்ச்சி கார்டனின் தாரக மந்திரம், ஊரு பேரு ஸ்கிரீன்ஷாட். எஸ். அடுத்து லில்லி நோட் கொடுத்துருக்காங்க அவங்க கொடுத்துருக்கிறதுக்கு. பிளான்ட் நேம் ஐ டோன்ட் நோ மேம், நாட் எட் ப்ளூம் டேட் பட் ஐ நோ யூ லவ் தம். கண்டிப்பாக அந்த லில்லி வந்து எனக்கு பிடிச்சிருக்குதுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அடினியம் சீட்ஸ், டார்க் பிங்க் ஒயிட் பிங்க் காம்பினேஷன். ஒரு 25 மார்க் கொஸ்டின் எழுதுனா எப்படி எழுதுவோம் அது மாதிரிங்க எல்லாம் எழுதி முடிச்சுட்டு நோட்டுன்னு போட்டு. இவ்வளோ டெடிக்கேஷன்லாம் எனக்கு வராதுப்பா. நீங்களாம் என்ன மாதிரி எந்த வேலையும் தொடங்கிடாதீங்க. இன்னும் டெடிக்கேட்டடாக பண்ணுறோன்னு அவ்வளோதான், ரொம்ப பிஸி ஆகிடுவீங்க. அடுத்து வந்து ஆஃப்ரிக்கன் மில்க் ட்ரீ. அது எதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் ஆஃப்ரிக்கன் மில்க் ட்ரீ. இது அனுப்பியிருக்காங்க. இதை பற்றி ஒரு நோட்ஸ் எழுதியிருக்காங்க. கேன் பி யூஸ்ட் அஸ் யுவர் நேச்சுரல் ஃப்ரெண்ட்ஸ். ஓ, இது வந்து நேச்சுரல் ஃபென்ஸாக யூஸ் பண்ணிக்கலாமா? ஏன்னா முள்ளாக இருக்குது இல்லையா, இது அங்கங்கே உண்டு வச்சோம் அப்படின்னா இது நேச்சுரல் ஃபென்சிங் பண்ணுற மாதிரியே இருக்கும் போல். பட் பி கேர்ஃபுல் வைல் ஓப்பனிங் இட். ஆமாம், ஏன்னா இதில் வந்து முள் இருக்குது பாருங்களேன், எப்படி இருக்குது பாருங்களேன் முள், அதனால கேர்ஃபுல்னு சொல்லியிருக்காங்க. இட் க்ரோஸ் குவைட் ஃபாஸ்ட். இன்னொரு விஷயம் தெரியுமா, எல்லாமே நான் எங்கள் சிப்ளிங்ஸ் ட்ரீமல் தமிழில் சொல்லுவேன், உண்மையை மட்டும் தான் சொல்லுவேன். அதே மாதிரி இது வந்து நான் ரொம்ப நாள் ஆசைப்பட்டுட்டு இருந்ததுங்க. சிந்தியா மேம்க்கே இப்போ தான் தெரியும். நான் இதை சொல்லும்போது தான் வீடியோவில் பார்ப்பாங்க. ஏன்னா நான் அவங்க நேரில் ஃபோனில் சொல்லும்போது இதை சொல்லலை. இதை ஒரு இடத்துக்கு வந்து நான் எங்கள் வீட்டில் மெய்டு வந்து நான் கூப்பிட போவேன். அப்போ வந்து இதை பார்த்து அப்படியே ஆசைப்பட்டுருக்கிறேன். இது வேணுமே ஆசை இல்லை, எனக்கு கிடைக்கல. அப்போ எப்படி இவங்களுக்கு சிந்தியா மேம்க்கு தெரிஞ்சிச்சு
God is great. ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் பார்த்துட்டு என் மேடுகிட்ட சொல்லுவேன், எங்கள் பாரு உங்கள் ஏரியாவில் தானே இருக்குது, எனக்காக ப்ளீஸ் இது கொஞ்சம் மட்டும் அவங்ககிட்ட பெர்மிஷன் கேட்டு வாங்கிக்கூடேன்னு. கிட்டத்தட்ட 1 வருஷம் 1.5 வருஷமாக நான் அந்த பொண்ணை கூப்பிட போகிறப்ப விட போகிறப்பெல்லாம் பார்த்துட்டு சொல்லிட்டு வருவேன். அப்புறம் என்னாச்சு, இப்போ ஒரு 4-5 மாதம் முன்னாடி போகும்போது இது தூரோட காணாமல் போச்சுங்க. அவங்க வீட்டில் அதை வெட்டி போட்டுட்டாங்க. எனக்குன்னா கஷ்டமாக போச்சு. ஐயோ, நம்மளாவது இதை வாங்கியிருக்கலாமே, என்னடா அப்படின்னு. அதுக்கப்புறம் 2-3 இடங்கள்ல போகிறப்ப 1-2 இடத்துல இதை நான் பார்ப்பேன். பார்க்குறப்பெல்லாம் இது நம்மளுக்கு கொடுத்து வைக்கலையே இப்படின்னு நினைப்பேன். சிந்தா மேம், இதுவா ஹம்பிள் கிஃப்ட்டு? இது எனக்கு கிடைக்காத ஒரு கிஃப்ட். இது நான் எப்படி தேங்க் பண்ண போறேன்னு எனக்கே தெரியல. ஸோ இந்த ட்ரீயை பற்றி அவங்க எழுதியிருக்காங்க. நோ மெயின்டெனன்ஸ் ரெக்வயர்ட், மேனேஜஸ் ரேடியேஷன் எஃபெக்ட் அரவுண்ட் அவர் ஹவுஸ். ரேடியேஷன் எஃபெக்ட் வந்து மேனேஜ் பண்ணிக்கிறோமாமா இது. க்ரோஸ் குயிக் அண்ட் டால். ஆமாம், இது ரொம்ப டாலாக வளரும் எனக்கு தெரியும். ஸோ தேங்க்ஸ் ஃபார் த சூப்பர் வேல்யூபிள் கிஃப்ட்ஸ். தேங்க்யூ ஸோ மச். தேங்க்யூ ஃபார் யுவர் லவ். தேங்க்யூ ஒன்ஸ் அகைன். இந்த வீடியோ வந்து லாஸ்ட் மந்த் எடிட் பண்ணதுங்க. இப்போ தான் டைம் இருந்து போடுறேன். அதுக்கப்புறம் அந்த கிஃப்ட் எல்லாம் நான் இதில் காமிக்கவே இல்லை. ஸோ கிஃப்ட்ஸ் கொடுத்த எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. தேங்க்யூ ஸோ மச். ஹாப்பி கார்டனிங்.